2 கேக்கு 10 பட்டர் பிஸ்கட் ஒரு டீ ஒரு பண்ணு ஒரு பண்ணு சொல்றது கரெக்டா சொல்ல முதலாளி பாவம்ல 21 ரூபா ஆச்சுங்க காசு இல்லையே கல்யாணம் பண்ணிட்டு பெத்துக்கலாம் இல்ல பெத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா அந்த பொண்ணு அங்க இருக்கட்டும் முதல்ல எந்த பொண்ணுக்கு ஒரு ஜீன்ஸா வாங்கி கொடு டிக்கி காட்டுறப்பா எப்படி கண்டுபிடிச்சீங்க இது காந்த கோடு பில்லு போடலன்னா அலற அடிக்கும் வெரி குட் சார் உங்களுக்கு காலர் தானே வேணும் வச்சுக்காங்க அம்மா உன் கைய பிடிச்சு இழுத்துட்ட கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிடலாமா இல்ல ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா நிறுத்து நிறுத்து என்ன பண்ணிட்டு இருக்க பாக்குறிய தெரியல நாசரம் வாசிக்கிறேன். நாசரம் வாசிக்கும் போது எதுக்கு விரல வச்சு ஓட்டைய மூடுற விரலை வச்சு ஓட்டையை மூடினா தான் சத்தம் வரும். அப்புறம் எதுக்கையா அதுக்கு ஓட்ட போட்ட